மிளகு சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் நெய் கடுகு உளுத்தம்பருப்பு முந்திரி மிளகு சீரகம் கொத்தமல்லி மிளகு சாதத்துக்கு நெய்ல தாளிக்கணும்பா मेलट आनद कड़ग उप முந்திரி பருப்பு கொடுங்கப்பா எலுமிச்சம்பழ சாதம் புளி சாதம் சாப்பிட்றதுக்கு இந்த மிளகு சாதம் வந்து வாய்க்கு ரொம்ப மணமாகவும் இருக்கும் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம் இது நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் மிளகு சாதம்ங்கிறது சில பேர் வந்து இதை கொஷலா சாதம் பண்ணி அதில் பண்ணுவாங்க கொஞ்சம் இப்படி வேற வேறையா பண்ணினாலும் அதுவும் நல்லா இருக்கும் இப்போ இதில் வந்து மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சிருக்கேன் இதுல நெய்லயே போட்டுடணும் பாதை நெய்ல பொரியணும் நல்லா உங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அவ்வளவு போட்டுக்கோங்க இது நான் என்ன ரேஷியோல போட்டிருக்கேன்னா நல்லா 2 ஸ்பூன் மிளகுக்கு 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு பண்ணிருக்கேன் அடுப்பு அணைச்சிட்டேன் சாதம் கொடுங்க சாத்துக்கு வேணுங்கிற உப்புப்பா பண்ணிட்டு அந்த மசாலால சாதம் ஏன்னா அது அடுப்பு எரிஞ்சுட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் இதுல இந்த பருப்பெல்லாம் கருகி போயிடும் சாதம் மட்டும் நல்லா கொஞ்சம் உதிர உதிரா வெறிச்சு வச்சுனோன்னா நல்லா இருக்கும் இது கொஞ்சம் கருவேப்பில போடலாம் கொத்தமல்லி தூவலாம் மிளகு சாதம் ரொம்ப ஈஸி டக்குன்னு முடிஞ்சுடுத்து பாருங்க அடுத்து பண்ற கொத்தமல்லி சாதம் அது கொஞ்சம் டைம் ஆகும் ஏன்னா அது கொஞ்சம் வெங்காயம் வதங்கணும் கேரட் வதங்கணும் கொத்தமல்லி அரைக்கணும் இது நம்ம மிளகு சீரக பொடி இருந்ததுன்னா டக்குன்னு ரெடி ஆயிடும் சார் நீங்க சொன்ன மாதிரி இது ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும் சேம் டைம் இந்த கோல்ட் அந்த மாதிரி டைம்ல சாப்பிட்டுக்கலாம் இதுல கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு எடுத்து வச்சிடலாம் வாசனைக்கு நல்லா லஞ்ச் பாக்ஸுக்குலாம் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்பா ரியலி இது அவ்வளவுதான்பா ரெடி அடுத்த டிஷ்க்கு போலாமா நம்ப அது கொஞ்சம் டைம் ஆகும் இந்த மாதிரி சீக்கிரம் முடிச்சிருவே நினைக்காதீங்கோ இத நம்ம இதுல எடுத்துக்கலாமா மிளகு சாதம் செய்யும் முறை வானலியில் நெய் ஊற்றி நெய் உருகியதும் அதில் கடுகு உளுத்தம் பருப்பு முந்திரி பருப்பு சேர்த்து நன்கு வறுக்க வேண்டும் பிறகு அதில் அரைத்த மிளகு சீரக பொடியை நெய்யில் வறுத்து அதில் சாதத்தை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்கு கிளறி கொத்தமல்லி தூவி இறக்கினால் ஆரோக்கியமான மிளகு சாதம் தயார்